அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அண்டு தெரிஞ்சிக்க போகிறீங்கன்னா, ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் அதாவது ஒரு ஃபுட் கோர்ட் சம்மந்தமான ஒரு வீடியோ தான் இது. அதாவது ஒரு குறிப்பிட்ட பரப்பளவுக்குள்ள அனைத்து வகையான உணவு சம்மந்தமான கடைகள், ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்கும். அதாவது ஸ்நாக்ஸ் ஆர் என்னது டீ காஃபி குடிக்கிறதுக்கு அண்டு சிக்கன் மட்டன் அந்த மாதிரியான பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சாப்பிட்றதுக்கு, வெஜ் சம்மந்தமான உணவுகள். ஸோ எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பரப்பளவுக்குள்ளே இருக்கும். வேணுங்கிறவங்க தனித்தனியாக ஆர்டர் பண்ணி ஒரே டேபிளில் கொண்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் வந்து கன்னியாகுமரியில் ரீசெண்டாக ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி இதை திறந்தாங்க. அண்டு இதை நம்ம சேனலில் போடுறதுக்கான ஒரே ரீசன் என்னென்னா, கன்னியாகுமரி ஆக்சுவலாக ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் பிளேஸ்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஒரு ஏஷியாவுடைய தொடக்கம், இந்தியாவுடைய தொடக்கம் ஆர் இந்தியாவுடைய முடிவு, அண்டு இந்த உலகத்தில் குறிப்பிட்ட லொக்கேஷனில் இருந்து மட்டுமே தெரியக்கூடிய சூரியனுடைய உதயம் மற்றும் மறைவை ஒரே இடத்துல பார்க்கணுன்னா இந்த லொக்கேஷனையும் நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் பிளேஸில் நிறைய குறைகள் இருக்கும். ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து ஒரு இந்தியா கவர்மெண்ட் அண்ட் அதுக்கு கீழே தமிழ்நாடு கவர்மெண்ட். ஸோ நிறைய விஷயங்களில் நான் குறைகள் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குட்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இங்கே கிடையாது. அண்டு நல்லா குப்பை அண்டு நல்லா இடிஞ்சு போன கட்டிடங்கள் தான் அதிகமாக பார்க்க முடியும். ஆஃப்டர் இந்த கொரோனா பீரியடு தான் அந்த சன் வியூ பாயிண்ட்டே கெட்டுனாங்க. ஒரு இடத்துல உட்காந்து அந்த சன்ரைஸை பார்க்குறதுக்கான இடமும் கூட அப்போ தான் கெட்டினாங்க. ஸோ இப்படி நிறைய சொன்னாலுமே இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இங்கே நான் எடுத்து வைக்கணும். இந்த வீடியோவில் நாங்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்மளை மாதிரி பொதுமக்கள் இந்த மாதிரியான கடற்கரைக்கு வரும்போது ஒரு 1 or 2 hours ஸ்பெண்ட் பண்ணுவோம். அண்டு நீங்கள் சண்டேலாம் வரும்போது இங்கே போட்டிங் போகணுன்னா அந்த விவேகானந்தர் ராக் அண்ட் திருவள்ளுவர் ஸ்டாச்சு போகணுன்னா கண்டிப்பாக அந்த லைன்லேயே ஒரு 2 hours வெயிட் பண்ணால் தான் உங்களுக்கு டிக்கெட்ஸே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு 3 to 4 hours இந்த இடத்துல நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது ஒரு சிற்றுண்டி, ஒரு காலை உணவு, ஒரு மதிய உணவு, இரவு உணவு எதாக இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல சாப்பிடணுன்னு ஒரு நிர்பந்தம் வரும்போது ஒரு ஹோட்டல், கண்டிப்பாக நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. பட்டு ஒரு கஸ்டமர்ஸை சாட்டிஸ்ஃபைடு பண்ணுற மாதிரியான குட் குவாலிட்டி ஆஃப் ஃபுட் இங்கே கொடுக்குறதில்ல. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா ஒரு சேட் ஐட்டம் அந்த அப்படின்னா கடையே நான் அதிகமாக பார்க்கல. ஸோ இதே பிஸ்னஸ் ஐடியா வந்து எங்களுக்கு ஒரு 2 yearsக்கு முன்னாடியே தோணுச்சு. பட்டு எங்கள்கிட்ட காசு இல்லாததுனால அந்த எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஸோ ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி இந்த கடையை ஓப்பன் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கும்போது பார்த்த உடனே இதோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்களுடைய ஐடியாஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ உள்ளே போய் இதை மக்கள்கிட்ட தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் உள்ளே போனோம். பட்டு நாங்கள் கூட வெரி டிஸப்பாயின்மெண்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா மோஸ்ட்லி காமன் மேன்ஸ் தான் இந்த மாதிரியான இடத்துக்கு வர்றது அதிகம். பட் இவங்க கொடுக்குற ப்ரைஸ் வந்து அவ்வளோ அஃபோர்டபுளாக இல்லை. ஏன் அப்படின்னா, ஜஸ்ட்டு சேட் ஐட்டம் மட்டும்தான் ஃபஸ்ட்டு அந்த கடையை நோக்கி போனோம். பானிபூரியோட விலையை பார்க்கும்போதே 110 ரூபா இருந்தது. அண்டு ஒரு 2 இட்லியோட விலை 70 ரூபான்னு இருந்தது. ஸோ நாங்கள் எதுவுமே வாங்கலை. பட் இந்த இவ்வளவு குட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுட்டு ஒரு ஹை குவாலிட்டி ப்ரைஸ் வைக்கிறது எனக்கு நல்லதாக படலை. ஸோ அது ஒரு குறை இருந்ததெல்லாம். இங்கே வந்து இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டை பற்றி சொல்லணுன்னா ஒரு 5 டைப் ஆஃப் கடை இருக்குது. ஒன்று சேட் ஐட்டம், ஸ்நாக்ஸ், காஃபி அண்ட் இந்த சிக்கன், அதாவது நான்வெஜ் பிரியர்களுக்கு ஒரு கடை. அதே மாதிரி தனியாக வந்து கடல் சார்ந்த உயிரினம் அதை சமைச்சு கொடுக்குற ஒரு கடை அண்டு வெஜிடேரியனுக்கு ஒரு கடை. இப்படி தனித்தனியாக 5 கடைகள் இருக்குது. ஸோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். தென் நல்லா கடற்கரையை பார்த்து உட்காந்து இருக்கக்கூடிய ஆம்பியன்ஸ் அண்டு அந்த லைட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்தது. மற்றபடி இதில் இன்னொரு ஐடியா, கண்டிப்பாக இதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படிங்கிறத விட நான் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பார்க்கல. பட்டு இன்னுமே ஒரு கன்னியாகுமரியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் சொல்லுவேன். யாருக்காவது இந்த ஃபுட் சம்மந்தமான ஐடியாஸ் இருந்ததுன்னா கன்னியாகுமரி கடற்கரையில் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஸ்டமர்ஸ் அண்ட் பிஸ்னஸ் க்ரோத்தும் அதிகமாக இருக்கும்னு நம்புகிறேன். மற்றபடி இந்த வீடியோவில் இது தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.
இன்னொரு பாயிண்ட் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, மோஸ்ட்லி நீங்கள் நல்ல சாப்பாடுன்னு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டா ஒரு பேருந்து நிலையமோ இல்லாட்ட திருவிழா கூட்டமோ ஆர் இந்த மாதிரியான சுற்றுலா இடங்களில் போய் சாப்பிடாதீங்க. அங்கே மோஸ்ட் ப்ராபப்ளி நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்னு ஒரு நிர்பந்தத்தில் தான் அங்கே தள்ளப்படுவீங்களே தவிர, அதுதான் அந்த சாதகத்தை வியாபாரிகள் பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. அதாவது உங்கள்கிட்ட குட் குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டை வந்து கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் நீங்கள் சாப்பிடுவீங்க, தென் நீங்கள் ஒன் டைம் கஸ்டமர் தானே. ஸோ உங்களுக்காக அவங்க அந்த மென்டாலிட்டியில் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு பேர் பெறும் வகையில் ஒரு நல்ல ஹோட்டல்ஸ் திறந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஜஸ்ட் ஃபார் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். தேங்க்யூ. அடுத்த 30 செகண்ட்ஸ் வீடியோக்கு அப்புறம் இன்னொரு வீடியோ பார்ப்பீங்க. அந்த வீடியோ வந்து அந்த கன்னியாகுமரி கடற்கரை சாலையில் ஒரு மேடை அமைச்சிட்ருப்பாங்க. அந்த மேடை எதற்காகன்னா, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் நடைபயணம் மேற்கொள்கிறான்னு ஒரு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த தொடக்க விழா வந்து இந்த கன்னியாகுமரி கடற்கரையில் தான் ஒரு மேடை அமைச்சு தொடங்குறாங்க போல். ஸோ அதற்கான மேடையை தான் பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த 2 ரோடையும் இடையில உள்ள தடுப்பணைகளெல்லாம் அடித்து உடச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. காணிக்க